மத விழாக்கள் அது மாதிரி தான். எல்லா மதத்தினரும் இருப்பாங்க. அதில் ஒரு மதத்தினர் மட்டும், எந்த மதம்னு சொல்லலை, எல்லா மதத்துக்காரங்களும் அவங்கவுங்க பங்குக்கு துன்பத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க வீட்டு ஆளுங்களும் அவங்க காதுக்கு கேட்டால் போதாதான், ஊருக்கே கேட்கணுன்ற மாதிரி ஒரே சத்தம் அமக்கலப்படுத்திக்கிட்டு. இது போதாதுன்னு இப்போ இருக்கிற இளைஞர்கள் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற சவுண்டை அதிகமாக வச்சு டமால் டமால் அதெல்லாம் கேட்டிங்கன்னா சத்தம் கேட்குறது ஒன்று, அதிரும். பக்கத்து ரூமில் தமுக்கு தமுக்கு தமுக்குன்னு அதிரும். ஆமாம், அந்த டால்ஃபி ஸ்பீக்கரை எதையோ ஒன்று வச்சு அட்டகாசம் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா உடனடியாக 100க்கு ஃபோன் போட்டு ஈவு இறக்கவே பார்க்காதீங்க. இதில் இறக்கத்துக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லாரும் துன்பப்படுறாங்கன்னா அட்லீஸ்ட் நீங்களாவது பூனைக்கு மணி கட்டுங்க. போலீஸ் அதிகாரிக்கு, அதாவது இந்த 100க்கு ஃபோன் பண்ணி அவங்கள இந்த மாதிரி சத்தமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே, அதை கால்குலேட்டும் பண்ண முடியும். இந்த ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த டெசிபிளில் வந்து இரவு நேரங்களில் 45 டெசிபிளுக்கு மேலே இருந்தது, 7 மணி 8 மணிக்கு மேலே 45 இருந்ததுன்னா தாராளமாக அவங்க பேரில் புகார் கொடுத்து அவங்க பேரில் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும்.